ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுவடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, இன்று உன் பிரார்த்தனையில் எல்லாம் நிறைவேறியது. வரும் 9ஆம் தேதிக்குள் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். ஆனந்த கண்ணீர் விடுவாய். நீ அனுபவித்து வந்த துன்பங்களும் கஷ்டங்களும் ஏதோ நல்லதொரு முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் பெரும் மகிழ்ச்சியைத்தான் உன் முருகப்பெருமான் உனக்கு தரப்போகிறேன். உன் குடும்பத்தில் உள்ள எல்லோருடைய பிரச்சனைகளும் இப்பொழுது நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். என் செல்ல குழந்தையின் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். பண உதவி இல்லாதவர்களுக்கு பண உதவி கிடைக்கப் போகிறது. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த முருகப்பெருமான் நல்லதொரு பலனை உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய உள்ளத்தில் இனி மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். உன் இல்லத்தில் நல்லதொரு நிலைமைதான் உன் குடும்பத்தினர் அனைவருக்கும் நிச்சயமாக வழங்கப் போகிறேன். இந்த முருகப்பெருமான் இனி உன் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். உன் வாழ்வில் இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. கலங்க வேண்டாம். ஒவ்வொரு நொடியும் இனி இன்பம்தான். காத்து கொண்டிரு. நீ என்னிடம் செய்த பிரார்த்தனைக்கு நான் செய்யும் கைமாறுதான் இது. எனவே உன்னுடைய அன்பான வாழ்க்கையை இனிதாக இனிமையாக வாழத் தொடங்கு. வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய செயல் சொல் அனைத்தும் வலுப்பெறும். அதாவது எங்கும் எடுபடும் என்று நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் பெறப்போகிறாய். இப்பொழுது உனக்கு நிம்மதிதானே என் செல்லம்? உள்ள மகிழ்ச்சி பெறும். எதையும் சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னை பார்த்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. பலனை எதிர்பார்க்காதே. உன்னை வெற்றி பாதையில் இந்த முருகப்பெருமான் அழைத்துச் செல்கிறேன். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தரும். உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். நிராகரிக்காமல் சந்தோஷமாக பெற்றுக்கொள். உன்னை ஆபத்தில் இருந்து காக்க நான் இருக்கிறேன். உனக்கு பிரச்சனை என்று வரும்பொழுது கந்த சஷ்டி கவசத்தை மனதாரச் சொல். காக்க காக்க கனகவேல் காக்க என்று சொல்லிக்கொண்டே இரு. கண்ணீர் கவலை எல்லாம் இனி உனக்கு வரவே வராது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு வழிகாட்டியாக இந்த முருகப்பெருமான் நான் வருவேன். ஏன் உன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலைப்படுகிறாய்? வேண்டவே வேண்டாம். கவலை வேண்டாம். எல்லாம் சரி செய்து விடுகிறேன். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேறப் போகிறாய். இது என் வாக்கு. ஏனென்றால் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே எதற்கும் தளர்ந்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். இந்த உலகத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனை பயன்படுத்திக் கொள். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும்போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நான் தானே. வேண்டுதல் தாமதமாக இனி நடக்கவே நடக்காது. நான் பார்த்துக்கொள்கிறேன். கவலைப்படாதே. உனக்கான உதவி இதோ வேறொருவர் மூலம் உன்னிடத்தில் வந்து சேரும். என் செல்லமே, நிச்சயமாக சேரும். வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மட்டும் மறக்கவே கூடாது. அது யார் தெரியுமா என் செல்லமே? கஷ்டத்தில் உதவி செய்பவன், கஷ்டத்தை உணராதவன், கஷ்டத்தை உண்டாக்குபவன். இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பதே உனக்கு நல்லது. அதே சமயத்தில் யாரிடமும் வலிய சென்று பேசாதே, போகாதே. நீ அழுக வேண்டுமா? தனியாகவே உட்கார்ந்து அழுது விடு. உன்னிடம் அவர்கள் ஆறுதல் சொல்லிவிட்டு
அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம்தானப்பா இது. உன்னை தப்பாவே நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது. சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் பகைமை வரத்தான் செய்யும். அதீத அன்பு வேண்டாம், அதீத பாசம் வேண்டாம். யாரையும் அதிகமாக நம்ப வேண்டாம். யாரிடமும் நெருங்கிய அதீத அன்பை வைத்து விட்டால் உன்னை தாங்க நினைத்திருப்பது விழுந்து விடுவேன் என்று கவலைப்படாதே. அதிகமான ஆசை வைத்திருப்பவர்கள் சற்று உன்னிடத்தில் கோபமாகவோ அல்லது உன்னை திட்டிவிட்டாலோ அது உன்னால் தாங்க முடியாது. உன்னை விட்டு சென்றாலோ அது உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனது அருளால் வேண்டுதல் நிறைவேறி உன்னதம் அடைவாய் என் செல்லமே. நீ வேண்ட துவங்கும் போதே உன் விருப்பங்கள் நிறைவேற்ற துவங்கிவிடும். முருகா முருகா என்று ஒருபோதும் மறவாதை. கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் அனைவருக்கும் கொடுத்து உதவு. அது 1000 மடங்காக பெருகி உன்னிடமே வந்து சேரும். யார் என்னை நினைக்கின்றார்களோ அவர்களை இந்த முருகப்பெருமான் நிரந்தரமாக வைத்துக் கொள்வேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. நாம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சியான செய்தி நிச்சயமாக வரும் 9ஆம் தேதிக்குள் உனக்கு வந்து சேர்ந்துவிடும். அதிர்ஷ்டம் வரப்போகிறது என் செல்லமே. வெற்றி உனக்குத்தான். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் நமக்கு முருகப்பெருமான் இனிமேல் தான் தருவார் என்று நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. எந்த ஒரு தருணத்திலும் கோபத்திலும் நீ வார்த்தையை கடுமையாக விட்டுவிடக்கூடாது. நாம் வாழும் வாழ்க்கையும் அர்த்தமற்றதாகிவிடும். ஏனென்றால் கோபத்தை அடக்கிக்கொள். அதை வெளிக்காட்டினால் எரிமலையாகிவிடும். அப்புறம் தீப்புழம்புகள் போல் ஆகிவிடும். நாம் பேசும் வார்த்தைகள் என்றும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும். நல்ல வார்த்தைகள் வாழ்த்தும். கோபத்தில் வீசப்படும் வார்த்தைகள் வசவு பாடிவிடும். பிறர் மனதை வதைத்து வாட்டிவிடும். நம்மை யாரும் காயப்படுத்தினால் புன்சிரிப்புடன் அகன்று அந்த இடத்தை விட்டு விலகி போய்விடும். என்றாவது ஒரு நாள் உண்மை உணர்ந்து மனம் குத்தி வலிக்கும் அவர்களுக்கு வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வரும் என்றெல்லாமே. அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் இரு. நிமிடத்தில் முடிவு எடுக்காதே, அது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். ஆகவே எண்ணம்தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. ஆம் செல்லமே, முருகா முருகா என்று என் பாதத்தை தொட்டு வணங்கிய உனக்கு நிச்சயமாக வரும் 9ஆம் தேதிக்குள் நல்லதொரு விடியலான செய்தி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சி துள்ளலோடு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம், நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.